பெரியபள்ளி வாசலுடைய வரலாறை பார்க்கும் பொழுது சுமார் 1000 வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு பள்ளி வாசல். கொழும்பு நகருக்கு வந்தபோது 797 ஆண்டு 1000 வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் முதலாவதாக கொழும்பில் அமைத்த பள்ளி வாசல் தான் கொழும்பு பெரிய பள்ளி வாசல். உங்களுக்கு தெரியும், புரை பார்க்கும் போதெல்லாம், புரைகளை அறிவிக்கும் போதெல்லாம் பல்வேறுபட்ட கருத்துக்களும் பல்வேறுபட்ட விமர்சனங்களும் சமூக ஊடகங்கள், பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் மூலம் வந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் இங்கே இருப்பது களிமா சொன்ன முஸ்லீம் இலங்கையின் காலநிலைகளை நாங்கள் பார்க்கின்ற போது 4 வகையான காலங்கள் தென்படுகின்றது. அதாவது السلام عليكم ورحمة الله وبركاته اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يا رب صل على محمد يا رب صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل عليه وسلم يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم السلام عليك زين الأنبياء السلام الأتقياء السلام عليك زين الأنبياء السلام عليك الأتقياء السلام عليك من هواه في القيامة السلام عليك السلام رسول الله يا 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 نبي يا نبي لك الشفاعة وهذا مطلبي يا نبي يا رسول الله يا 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 نبي يا نبي لك الشفاعة وهذا مطلبي يا نبي أنت المرتجى يوم الزيان اجب علينا يا يا خير الأنام أنت المرتجى يوم الزيان اشفع لنا يا يا خير الأنام اشفع لنا لذلنا يا حبيبنا اشفع لنا لذلنا يا حبيبنا لك الشفاعة يا رسول الله يا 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 نبي يا نبي يا رسول الله يا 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 نبي يا نبي لك الشفاعة فهذا مقلبي يا نبي يا رسول الله يا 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 نبي يا نبي لك الشفاعة يودنا بك يا يا حبيبي
أنت للخلق يا طبيب لودنا بك يا حبيب أنت للخلق يا طبيب اشفع لنا تدلنا يا حبيبنا اشفع لنا تدلنا يا حبيبنا لك الشفاعة يا رسول الله يا نبي يا نبي يا رسول الله يا نبي لك الشفاعة وهذا مطلبي يا نبي انت نذرتم بما رجعتم خلق الخما له انت نذرتم بما رجعتم يا ابا خلق الخما له قلوا رجعنا بكل خير وتاب عشقت والحضور رجعنا بكل خير وتاب عشقا هو الحصول اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم قال البدر علينا من ثاني علينا ما دعا لله دعا أي مع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله دعا أيها المبعوث فينا جئت بالأمر المطاع شكر علينا ما دعا لله دعا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 بسلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أشرف سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك أشرق البدر علينا واحتفت منه البدور مثله نما رأينا قدت يا وجه السرور يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا بابا يا رب يا رب يا رب يا رب يا رب
مرحبا مرحبا حسين لا سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ووسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل هدى من لأهل الباب يا الله كل مجاهد لله بأهل البدر يا الله صلاة الله صلاة الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله بأهل البدر يا الله كل إنسان الأمة من الآفات والنقمة صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين صلاة الله سلام الله على ياسين حبيب الله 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 يا ربي خير مدين كفاني علم ربي من سؤالي ودياري فدعائي والذهاني شهيد لي بافتقاري فلهذا السر ونور في أسري وعسري أنا عبد صالح من الظلم والفهار الله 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 يا ربي يا خير المهدي يا إلهي يا مالكي أنت تعلم كيف حالي وبما قد حال قلبي من همومي واشتغالي الله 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 يا ربي يا خير المهدين أمضت على طيبة أرفع عشقا فأتيت إلى حبيبي وحدك يا خير رزقا كبر عينا عرقا طيبة زرقت عشقا فأتيت إلى حبيبي أهدت يا خير ورزقا صلي على محمد السلام عليك يا رسول الله سلام
السلام عليك يا حبيبي يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله. قلب بالحق تعلق وبغاء غراء تعلق، يبقي يسأل خالقه فأتاه الوحي عشرا، اقرأ اقرأ يا محمد السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. ഹിജ്റി 1445 റജബ് മാസം ഫിറൈ 22-ൽ നടക്കപ്പെട്ടു കൊണ്ടിരിക്കക്കൂടിയ இந்த നികൾവിൽ നികൾവൈ ആരംഭിച്ചു വയ്ക്കും മുഖമാക ഹസനിയ അറബ് കല്ലൂരിയൻ இரட்டை சகோதரர்களான அப்துல்லா முஹம்மத் அவர்கள் இந்த நிகழ்வை குர்ஆனுடைய சில வசனங்களை ஓதி ஆரம்பித்து வைப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல் அடுத்த நிகழ்வாக கொழும்பு பெரிய பள்ளியின் தலைவர் அல்ஹாஜ் எம் தாஹிர் ரசீன் அவர்கள் உங்களுக்கு முன்னால் வரவேற்று உரையை நிகழ்த்துவார்கள். ரெஸ்பெக்டட் உலமாஸ், எம்ஆர்சிஏ ஆபிஷியல்ஸ், மெட் டிபார்ட்மெண்ட் ஆபிஷியல்ஸ், மதரசா பிரின்சிபல், டிஸ்டிங்விஷ்ட் கெஸ்ட், மதரசா ட்ரஸ்டீஸ், மதரசா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபெலோ ட்ரஸ்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இட்ஸ் மை கிரேட் பிளெஷர் ஆன் பிஹாஃப் ஆஃப் கொழும்பு கிராண்ட் மாஸ்க் அண்ட் மெம்பர்ஸ் ஆஃப் இலால் கமிட்டி ஆஃப் கொழும்பு கிராண்ட் மாஸ்க் டு வெல்கம் யூ ஆல் ஃபார் டுடேஸ்
annual moon sighting conference 2024. I'm pleased to see our ulamas come together to share their knowledge on the importance of moon sighting, which will ultimately benefit our society. Indeed, our ILAR committee have made significant strides in the past, together with representatives of ACJU, MRCA, and MET department. Their dedication has been great, alhamdulillah. Moon sighting indeed has been a place in our heart and community. The network is based on trust, shared vision of being our best to raise generation after generation for our community. I'm sure you will all feel enriched with knowledge after completion of this event. I welcome you all once again for this seminar and hope you will have a great time ahead. Thank you. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه الغر الميامين أما بعد இந்த சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமாக்களே, மதரசாவுடைய மாணவர்களே, கொழும்பு பெரியபள்ளி வாசல் நிர்வாக சபை தலைவர் அல்ஹாஜ் எம் தாஹிர் ரசீன் அவர்களே, மட்டுமுண்டான பிரமுகர்களே, இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு கொழும்பு பெரிய பள்ளி வாசலில் பிறை சம்பந்தமான விழிப்புணர்வு மாநாடு. உங்களுக்கு தெரியும், ஷரியாவுடைய துறையிலே முஸ்லிம்களுடைய இபாதாத்துகளோட மிக முக்கியமான ஒரு பங்கு பிறைக்கு இருக்கிறது. எங்களுடைய பெருநாட்கள் நோன்பு பெருநாளாக இருக்கலாம், ஹஜ் பெருநாளாக இருக்கலாம், ரமலான் மாதத்தை ஆரம்பிப்பதாக இருக்கலாம், ஜகாத்துடைய விஷயமாக இருக்கலாம், உத்வஹியாவுடைய அகீகாவுடைய விஷயங்களாக இருக்கலாம், பெண்களுடைய தலாக்குடைய இத்தாவுடைய விஷயங்களாக இருக்கலாம், பிற என்பது ஆக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு பல நூற்றாண்டுகளாக இந்த தலைப்பிறையை தீர்மானிக்கும் விடயத்தை கொழும்பு பெரிய பள்ளி வாசல் செய்து வருகிறது. இந்த பணிக்காக வேண்டிய அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த சிறப்பான பள்ளிவாசலை தெரிவு செய்தது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. நேர்வழி பெற்ற உலமாக்களால், பல அறிஞர்களால் இந்த இடத்துக்கு வந்து துறை பார்ப்பது மட்டுமல்ல, பல்வேறு மார்க்க வழிகாட்டல்களை செய்யக்கூடிய ஒரு பணியை கொழும்பு பெரிய பள்ளி வாசல் தொண்டு தொட்டு செய்து வருகிறது. பெரிய பள்ளி வாசலுடைய வரலாறை பார்க்கும் பொழுது சுமார் 1000 வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு பள்ளி வாசல். இதனுடைய பின்னணி என்னன்னு சொன்னால், வரலாற்று பாரம்பரியம் பின்னணி என்னன்னு சொன்னால், 181 கிறிஸ்துக்கு பின் 797 ஹிஜ்ரி 181 அந்த நேரத்திலே ஈராக்கில் அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலம், ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய காலத்திலே இலங்கையில் வாழ்ந்த முஸ்லிம்கள் சன்மார்க்க கல்வியிலே, சமய விழுமியங்களில், கலாச்சாரங்களில், பண்பாடுகளில் மிகவும் வீழ்ச்சி கண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இலங்கைக்கு
சரியான மார்க்க வழிகாட்டலை காட்டுவதற்கு, மக்களை சரியான முறையில் நெறிப்படுத்துவதற்கு ஒரு ஆலிம் தேவைப்பட்டார். அந்த நேரத்திலே பகுதாத்திலிருந்து ஹாரூன் ரஷீதுடைய உத்தரவின் பேரிலே சங்கைக்குரிய ஆலிம் ஹாலித் இப்னு அபு பக்காய் அவர்கள் இலங்கை நாட்டுக்கு வந்தார்கள். அவர்கள் கொழும்பு நகருக்கு வந்தபோது 797 1000 வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் முதலாவதாக கொழும்பிலே அமைத்த பள்ளிவாசல் தான் கொழும்பு பெரிய பள்ளிவாசல். இந்த பாதையை கூட, பக்கத்தில் உள்ள பாதையை கூட முதற் பள்ளி தருவோன்ற ஒரு பேர் இருந்துச்சு, இப்ப பேர் மாற்றப்பட்டிருக்குது. நீண்ட காலமாக அண்மை காலம் வரைக்கும் முதற் பள்ளி தரு கிறிஸ்மஸ் கிளைன் தான் பேர் இருந்துச்சு. அப்ப விளங்குதேன்னு சொன்னா, பிறை விடயம் மட்டுமல்ல, மக்களுக்கு சன்மார்க்க வழிகாட்டலை வழங்குவதற்காக வேண்டி ஈராக் நாட்டிலிருந்து வந்த அறிஞர் ஹாலித் இப்னு அபு பக்காய் அவர்கள், அதாவது ஹாலித் இப்னு பக்காய் அவர்கள் இந்த பள்ளியை மையமாக வைத்துதான் மக்களுக்கு சன்மார்க்க வழிகாட்டலை கொடுத்தார்கள். அதன் பின்னர் நாங்கள் பார்க்கும் பொழுது, இன்றைக்கும் நீங்க மியூசியம்ல போய் பார்த்தா அந்த நூதன சாலையிலே பார்த்தால், கொழும்புடைய நூதன சாலையில் அந்த கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டில் வந்து 948 பதிவு செய்யப்பட்டிருக்கு தேதி. அதாவது ஹாலித் இப்னு அபூபக்காய் அவர்கள் வந்து 150 வருஷத்துக்கு பிறகு தான் அந்த கல்வெட்டுடைய திகதி பதியப்பட்டிருக்கிறது. அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் கொழும்பு பெரிய பள்ளி வாசலுக்கு பக்கத்தில் உள்ள மையவாடியில். அப்ப அவர்கள் அடக்கப்பட்டு நீண்ட காலத்துக்கு பின்னால ஈராக்ல இருந்து பகதாதில் இருந்து கூப்பி எழுத்து வடிவில் அந்த கல்வெட்டு வந்தது. அதனால்தான் அவர்கள் வந்தது 797, ஆனால் கல்வெட்டிலேயே 948. எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 வருடங்களுக்கு மேலாக கொழும்பு பெரிய பள்ளி வாசல் இயங்கி வருகிறது. அப்ப அந்த நேரத்திலிருந்து வரலாறுகளை பார்க்கும் பொழுது, கொழும்பு பெரிய பள்ளி வாசல் பல சேவைகளை, சன்மார்க்க கல்வியை கற்பித்தல், மக்களுக்கு சரியான மார்க்க வழிகாட்டல்களை வழங்குவது, அதுபோல பிரச்சனைகள் வரும்பொழுது நீதி வழங்குவது, அதே போல இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் பொழுது மக்களுக்கு நிதிகளை வசூல் பண்ணி கொடுப்பது, வெளிநாட்டிலிருந்து இஸ்லாமிய பிரமுகர்கள் வரும்பொழுது அவர்களை வரவேற்று உபசரிப்பது என்று பல்வேறுபட்ட பணிகளை செய்து வந்தது. உங்களுக்கு தெரியும், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய வரலாறு 100 வரலாறு. 1924 ஷாஃபி மஜ்ஹபுடைய அடிப்படையில், அஷ்அரியாவுடைய அகீதாவுடைய அடிப்படையில், துருக்கு சூஃபியாவுடைய அடிப்படையில், காலி மக்கியா அல்லது பஹ்ஜத்துல் இப்ராஹிமியால, அந்த நேரத்தில் பஹ்ஜத்துல் இப்ராஹிமியாவுடைய அதிபராக இருந்த சங்கைக்குரிய ஹபீப் முகமது இஸ்தானாவுடைய தலைமையில் தான் உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த 100 தான் ஜம்மியத்துல் உலமாவுடைய வரலாறாக இருக்கிறது. அதே போல முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்களுடைய வரலாறு 1980 பிறகு. அப்படி பார்க்கும் பொழுது பல நூற்றாண்டுகளாக இந்த மக்களுக்கு சன்மார்க்க ரீதியாக வழிகாட்டக்கூடிய ஒரு கேந்திர நிலையமாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. அதில் ஆக முக்கியமான பணி, பிறை பார்க்கக்கூடிய பணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், إن خيار عباد الله الذين يراعون الشمس والقمر والنجوم والأضلة لذكر الله. அல்லாஹ்வுடைய அடியார்களில் மிக சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், மக்களுடைய வணக்க வழிபாடுகளுக்காக வேண்டி சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நிழல்களையும் அவதானிக்கக்கூடியவர்கள். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ் வருகிறது, சலாசத்துன் யுதில்லுஹும் அல்லாஹ் ஃபி ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு, அத்தாஜிருல் அமீன் வல் இமாமுல் முக்தசித் வராஇ ஷம்ஷி வல் கமர். அல்லாஹ் நாளை மறுமை நாளையிலே பல்வேறுபட்ட ரிவாயத்தில் வருகின்றது, 3 அரசுடைய நிலையை கொடுப்பான். வேறு ரிவாயத்துகளில் 7 கொடுப்பதாக வரக்கூடிய ரிவாயத்துகளை
ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அமல்களை முன்னிறுத்தி அதனுடைய சிறப்புகளை மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக வேண்டி பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறுபட்ட ஹதீஸ்களை கூறியிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் மூன்று பேருக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான். அதில் ஒன்று நேர்மையான ஒரு வியாபாரி, அடுத்து நீதமான முறையில் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு தலைவர் ஆட்சியாளர், மூன்றாவதாக மக்களுடைய வணக்க வழிபாடுகளுக்காக வேண்டி சூரியனையும் சந்திரனையும் அவதானிக்கக்கூடியவர்கள். நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த பணியில இலங்கையின் புகழ் பூத்த சிறந்த உலமாக்கள், தன்னிகர் இல்லாத உலமாக்கள், உலகம் போற்றக்கூடிய உலமாக்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மர்ஹூம் அல்லாமா அப்துல் சமத் அல் மக்தூமி ரஹிமஹுல்லாஹ் பல்வேறுபட்ட 70க்கும் அதிகமான நூல்களை எழுதியவர்கள், வானியல் அறிஞர். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் தொழுது கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த தொழுகைக்குரிய நேர சூசியை உருவாக்கியவர்கள். அப்படிப்பட்ட அறிஞர்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. எனக்கு தெரியும், ஆரம்ப காலகட்டத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது 90க்கு பின்னால கூட 90க்கு முன்னாலேயும் கூட அப்துல் சமதுஸ்தான் அவர்கள் வர முடியாத சந்தர்ப்பத்தில் இந்த நாள் பிறை பார்க்க முடியுமா பிறை பார்க்க முடியாதா, பிறை காண்பதற்கு சாத்தியம் இருக்கிறதா இல்லையா என்ற தகவலை பெறுவதற்காக வேண்டி கொழும்பு பெரிய பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் உடுகொட ஹசனியா அரபிக் கல்லூரிக்கு போவார்கள். பேச்சு உத்தியோகபூர்வமாக அவர்களுடைய கடிதத்தை பெற்று வருவார்கள். யாராவது பிறை விஷயத்தில் குழப்பம் செய்தால் அந்த கடிதத்தை காண்பிப்பார்கள். அதே போல் அவர்களுடைய சகோதரர் மர்ஹூம் அல்லாமா அப்துல் லத்தீஃப் அல் மக்தூமி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த பணியில மிக முக்கியமாக ஈடுபட்டவர்கள். அதே போல அப்துல் ரஹ்மான் பஹஜி அஜரத் அவர்கள், அப்துல் ரசாக் ஜமாலி அஜரத் அவர்கள், அதே போல சம்மங்கோட்டு பள்ளிவாசலுடைய இமாம் அபுல் ஹசன் காயிர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், அதே போல அந்த வரிசையில மிக முக்கியமானவர் மிக சிறந்த ஒரு வானியல் அறிஞர் தான் நஜ்முல் அஃப்லாக் முகமது பஹஜி அஜரத் அவர்கள். அதே போல அவர்களுடைய வரிசையில மதினத்துல் இல்முடைய முன்னாள் அதிபர் மர்ஹூம் ரியால் அஜரத் அவர்கள், அதே போல எங்களுடைய சங்கைக்குரிய ஹலீஃபத்துல் குலஃபா அப்துல் ஹமீத் பஹஜி அவர்கள். இந்த மூணு தலைவர்கள், அதாவது முகமது பஹஜி அஜரத் அவர்கள், சங்கைக்குரிய ரியால் அஜரத் அவர்கள், சங்கைக்குரிய ஹலீஃபத்துல் குலஃபா அப்துல் ஹமீத் பஹஜி அவர்கள், இந்த மூவருடனும் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த வரலாறுல 1950க்கு பின்னால் பல்வேறு புதிய சிந்தனைகள் உருவாகின காரணத்தினால கொஞ்சம் பிறை விஷயத்திலையும் ஒரு மக்களுக்கு மத்தியில சில விஷமிகள், அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாத சில விஷமிகள் அவ்வப்போது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணினார்கள். அது 80க்கு பின்னால 90களுக்கு பின்னால் அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. முக்கியமான ஒரு பிரச்சனை தான் பிறை காண முடிய காணக்கூடிய சாத்தியம் இல்லாத, அறவே சாத்தியம் இல்லாத நாட்கள், வெற்று கண்களால் பார்க்க முடியாத நாட்களில் சில பிறை தகவல்கள் வரும். அதை நன்றாக விசாரித்து எங்களுடைய பிறை நீதிபதியும் அவர்களுடைய குழுவும் அந்த சாட்சியங்களை மறுக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும். பல்வேறுபட்ட விமர்சனங்கள் பத்திரிகைகளில் பல்வேறுபட்ட விமர்சனம், பிறை பற்றி சரியான தெளிவில்லாத காரணத்தால் அல்லது குழப்பங்களை விளைவிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அல்லது கொழும்பு பெரிய பள்ளிவாசலுடைய அந்த அவர்களுடைய உன்னதமான நிலைக்கு சேறு பூச வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் அல்லது கொழும்பு பெரிய பள்ளிவாசலிலிருந்து பாரம்பரியமாக நடந்த இந்த விடயத்தை பறித்தெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிலர் சேறு பூசினார்கள். நாம் சொல்வோம் வானியல் அடிப்படையில் இந்த நாள் காண முடியாது, அவர் பிரச்சனையை ஏற்படுத்துவார்கள், எப்படி நீங்கள் வானியல் எடுப்பீங்க என்று. இது மிகப்பெரிய ஒரு முரண்பாடாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும் தொழுகை நேரத்துடைய விஷயத்தில் யாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடையாளங்களை பார்ப்பதில்லை. இங்க அதிகமா உலமாக்கள் இருக்கிறீங்க, யாரும் ஃபஜ்ரு சாதிக பார்க்கறது இல்லை, யாரும் ஜவாலுடைய நேரத்தில் கூரான ஒரு பொருளை வச்சு நிழல் புலாமைக்குதான்னு பார்க்கறது இல்லை.
யாரும் அசருடைய நேரத்துல ஒரு கூரான ஒரு பொருளை வச்சு அந்த பொருளுடைய அளவு நிழல் வருவதான்னு பாக்குறது இல்ல. யாரும் மகரிபுடைய நேரத்துல சூரிய அஸ்தமனத்தை நேரடியாக யாரும் பார்ப்பதில்லை. நாங்க பார்க்கிறோம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாத, சலஃபுகளுடைய காலத்துல இல்லாத இந்த கடிகார முறையும் நேர சூசியும் தான் எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. அப்ப அதுல நாங்க வானியல் எடுக்கிறோம். ஒரு பள்ளி வாசலுக்கு நீங்க கிப்லா பாக்குறதாக இருந்தால், ஒரு வீட்டுக்கு கிப்லா பாக்குறதாக இருந்தா, நீங்க எந்த அடிப்படையில நீங்க நிர்ணயிக்கிறீங்க? வானியலுடைய அடிப்படையில் நிர்ணயிக்கும். ஆனால் நாங்கள் மாதங்களை ஆரம்பிப்பதற்கு நாங்கள் வானியலை எடுப்பதில்லை. கல்குலேஷன் அல்ல ஹிசாபுல் கமரிய நாங்கள் ஒரு மாதத்தை தீர்மானிப்பதற்கு எடுப்பதில்லை. அது எவ்வளவு நேரம் அந்த பிறை வானத்தில் இருந்தாலும், அன்று வானம் மப்பும் மந்தாரமாக இருந்தாலும், மேக மூட்டமாக இருந்தாலும், அன்றைக்கு தெளிவாக தெரியக்கூடிய பிறை ஆனால் மேகங்களால் மறைக்கப்பட்டிருந்தால், அன்றைய நாள் நாம் கண்களால் காணாவிட்டால் அந்த மாதத்தை 30 பூர்த்தி செய்வோம். அப்ப எப்ப நாங்கள் வானியல் எடுப்போம் என்று சொன்னால், பிறை காண முடியாத ஒரு நாளில் வானியல் அறிஞர்கள் பிறை காண்பது சாத்தியமில்லை என்று சொன்னால், சாட்சியத்தை மறுப்பதற்காக வேண்டி எடுப்போம். நஃபியு ஷஹாதா இஸ்பாத்து அவாயிலு ஷுஹூர் கெடுக்க மாட்டோம். இந்த கருத்துக்களை வேற சிந்தனையாளர்கள் கூட, யூசுஃபுல் கர்வாவி கூட, அறிஞர் அஷேக் யூசுஃபுல் கர்வாவி கூட அவருடைய ஒரு ஆக்கத்திலே நான் பார்த்தேன், சாட்சியத்தை மறுப்பதற்காக வேண்டி கல்குலேஷன் எடுக்கலாம், ஆனால் மாதங்களுடைய ஆரம்பங்களை நிர்ணயிப்பதற்கு எடுக்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இது பெரிய சர்ச்சையாக இருந்தது. 2006 வரைக்கும் இது பெரிய சர்ச்சையாக இருந்தது. நாங்கள் எந்த கருத்தை சொன்னோமோ, அல்ஹம்துலில்லா 2006 அகில இலங்கை ஜம்மியத்துலமால பெரிய பள்ளி உலமாக்கள் ஒரு 6 அல்லது 7 ஜம்மியாவுடைய ஒரு 25 உலமாக்கள், அந்த நேரத்தில் எங்களுடைய கண்ணியத்துக்குரிய ஷேக் அப்துல் நாசர் ஹஜ்ரத் அவர்கள்தான் அந்த ஜம்மியாவுடைய கௌரவ செயலாளராக இருந்தார்கள். அப்போ ரிசி முஃப்தியுடைய தலைமையில் அவர்கள் செயலாளராக இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 30 உலமாக்கள், எல்லா தரப்பையும் சேர்ந்தவர்கள், குறிப்பிட்ட ஒரு சாரார் இல்லை, எல்லா அமைப்பையும் சேர்ந்த தரீகா, தப்லீக், அதே போல் ஜமாத்தே இஸ்லாமி, தௌஹீதுடைய அமைப்பில் உள்ள எல்லா உலமாக்களும் சேர்ந்து அந்த 5 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அதே போல் இதுவும் கொஞ்சம் சர்ச்சைகள் உண்டானதுனால 2021 4ஆம் மாதம் 4ஆம் திகதியும் கொழும்பு பெரிய பள்ளி வாசலில் ஒரு 18 உலமாக்கள், கொழும்பு பெரிய பள்ளி வாசலுடைய 9 உலமாக்களும், அதே போல் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய 9 உலமாக்களும் சேர்ந்து 18 உலமாக்கள், அது எங்களுடைய கண்ணியத்துக்குரிய ரிவா அதரத்துடைய தலைமையில் நடந்த கூட்டத்தில் சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுச்சு. இன்ஷால் அது பற்றி பின்னால் விளங்கப்படுத்தப்படும், எங்களுடைய உலமாக்கள் விளங்கப்படுத்துவாங்க. இப்படி பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த பணியை தொடர்ந்து நல்ல முறையில் செய்கிறதுக்கு நான் முக்கியமாக குறிப்பிட வேண்டும், இந்த பணியில் பெரிய பள்ளி வாசலுக்கு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய மிகப்பெரிய முக்கியமான பங்களிப்பு இருக்கிறது, அவர்களுடைய அனுசரணை இருக்கிறது, அவங்களுடைய ஆதரவு இருக்கிறது. அதே போல் எங்களுடைய முஸ்லீம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்துடைய ஆதரவும், அதே போல் வளிமண்டலவியல் திணைக்களத்துடைய ஆதரவும், அதே போல் ஹனஃபிகளுடைய அந்த மேமன் சங்கத்துடைய ஆதரவும் எங்களுக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். இவ்வளவு காலமாக இந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு எங்களுக்கு மகத்தான பங்களிப்புகளை செய்திருக்கிறார்கள். எனவே தொடர்ந்தும் இந்த பணியை சிறந்த முறையில் செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக, பொருந்திக் கொள்வானாக. மார்க்கு விடயங்களை நன்றாக அறிந்து மக்களை சரியான முறையில் வழிகாட்டுறதுக்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஜஸாகுமுல்லாஹ் கைரல் ஜஸா ஹஜ்ரத் அவர்களே. அடுத்ததாக கொழும்பு பெரிய பள்ளி வாயிலால் நடாத்தப்படும் வருடாந்த இப்பெரிய மாநாட்டின் அடுத்த நிகழ்வாக முஸ்லிம் சமய பண்பாட்டாளர்கள் திணைக்களத்தின் வக்ஃப் பிரிப்பின் பொறுப்பாளரான பணிப்பாளரின் பிரதிநிதியாக இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய ASM ஜாவித் அவர்களை அன்பாக அழைக்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிகவும் ஒரு முக்கியமான காலத்தின் தேவைக்கேற்ற ஒரு இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும்
அன்புகன் இந்த சலாத்தை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கும் கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் தலைவர் அல்ஹாஜ் தாஹிர் ரசீன் உள்ளிட்ட நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் இந்த பள்ளிவாசலின் புறைக்குழு தலைவர் அல்ஹாஜ் ஹிசாம் கசரத் அவர்கள் உள்ளிட்ட புறைக்குழு உறுப்பினர்கள் வளிமண்டல திணைக்களத்தின் அதிகாரிகள் உள்ளிட்ட இங்கே கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எமது திணைக்களத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தவிர்க்க முடியாத காரணத்தினால் எங்களது பணிப்பாளர் இன்று இங்கு வருகை தந்து கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததால் திடீரென எனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பை ஒன்று எடுத்து உடனடியாக இதிலே கலந்து கொண்டு திணைக்களம் சார்பாக ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நான் இங்கே உங்கள் முன் வந்திருக்கின்றேன். எனவே உண்மையிலேயே எமது நாட்டிலே தற்போது ஏற்பட்டிருக்கும் இந்த பிறை தொடர்பான கருத்து முரண்பாடுகளுக்கு இவ்வாறான ஒரு விழிப்புணர்வு மாநாடு என்பது இன்றியமையாத ஒன்றாகவே காணப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த கொழும்பு பெரிய பள்ளிவாசலும் புறைக்குழுவும் வருடா வருடம் இந்த விழிப்புணர்வு மாநாடை நடாத்தி கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே நாடளாவிய ரீதியில் உள்ள மதரசாக்களின் உலமாக்கள் உள்ளிட்ட ஏனைய உலமாக்களை ஒன்றிணைத்து இந்த விழிப்புணர்வை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே அவர்கள் அந்த நன்னோக்கத்திலே மக்களுக்கு இடையிலே அந்த கருத்து முரண்பாடுகள் பிரிவினைகள் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அதை தெளிவுபடுத்தும் இந்த மாநாடு உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இது இன்றைய காலத்திலே எமது இலங்கையை பொறுத்தளவிலே தேவையான ஒன்றாக காணப்படுகின்றது. உண்மையிலே இந்த கொழும்பு பெரிய பள்ளிவாசலும் புறைக்குழு மாநாடும் எமது முஸ்லீம் சமய பண்பாட்டு அலுவலக திணைக்களத்தோடு ஒன்றிணைந்து எந்த ஒரு விடயத்துக்கும் எந்த ஒரு நேரத்திலையும் ஒத்துழைப்பு நல்கி எம்மோடு இணைந்து இந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த கொழும்பிலே இந்த பெரிய பள்ளிவாசலின் ஒரு முக்கியமான பணி இந்த புறை மாநாட்டை நடாத்துவது என்பது மிகவும் ஒரு முக்கியமான விடயமாகும். உங்களுக்கு தெரியும், புறை பார்க்கும் போதெல்லாம் புறைகளை அறிவிக்கும் போதெல்லாம் பல்வேறுபட்ட கருத்துக்களும் பல்வேறுபட்ட விமர்சனங்களும் சமூக ஊடகங்கள் பத்திரிகைகள் தொலைக்காட்சிகள் மூலம் வந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் இங்கே இருப்பது களிமாத்தி வந்த முஸ்லீம்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைகளுக்கு அடிபணிந்து அவனுடைய வழிநடத்தல்களுக்கு ஏற்பதால் நாங்கள் எமது இந்த இஸ்லாமிய நடைமுறைகளை கொண்டு செல்ல வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் இந்த புறை பார்க்கும் முக்கியமான ஒரு செயற்பாடு இந்த பெரிய பள்ளிவாசலிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், இந்த புறைபாக்கும் மாநாட்டில் கலந்து கொண்டு இருந்தால் தான் அதில் உள்ள தாத்பரியங்கள் அதில் உள்ள கஷ்டங்கள் அதில் உள்ள பிரச்சனைகளை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நான் பலமுறை இந்த புறைபாக்கும் மாநாட்டிலே திணைக்களம் சார்பாக கலந்து கொண்டிருக்கின்றேன், தற்போதும் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் புறைபாக்கும் மாநாடு சாதாரணமாக ஒரு பெருநாளைக்கோ அதாவது ஹஜ்ஜி பெருநாளைக்கோ நோன்பை முன்னிட்டு பார்ப்பதில்லை. வருடம் முழுவதிலும் உள்ள 12 மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதமும் அவர்கள் இந்த புறை மாநாட்டை ஏற்பாடு செய்து புறை சார்ந்த வளிமண்டல திணைக்களம் முஸ்லீம் சமய பண்பாட்டு அலுவலக திணைக்கள பணிப்பாளர்களோட அதிகாரிகள் ஏனைய பள்ளிவாசல்கள் தரிகாக்கள் சாவியாக்கள் மேமன் சங்க உறுப்பினர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து தான் இந்த புறைபாக்கும் மாநாடு இந்த மண்டபத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறு பல்வேறுபட்ட துறையினரையும் உட்படுத்தி இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கும் போதும் துறை மாநாடை துறை முடிவுகளை அறிவிக்கும் போது பல்வேறு பட்ச விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலேயே அது ஒரு கவலைக்குரிய ஒரு வருந்தத்தக்க ஒரு விடயம். ஏனென்றால் அங்கே புறைபாக்கும் மாநாட்டிலே நீங்கள் வருகை தந்து பார்த்தா தெரியும் அவர்கள் படும் கஷ்டங்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரதிநிதிகளை நியமித்து அந்த பிரதிநிதிகள் அந்த இடத்துக்கு போனார்களா பார்த்தார்களா பிறை இருந்துதா இல்லையா என்று ஒன்றுக்கு பல முறை அவர்கள் தொலைபேசிகள் அழைப்புகளை எடுத்து கன்ஃபார்ம் பண்ணித்தான் இறுதியாக ஒரு முடிவுக்கு வருவார்கள். எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருவார்கள், இன்றைக்கு பிறை இருக்குது அல்லது இல்லை என்ற ஒரு முடிவுக்கு. இவ்வாறான ஒரு பழைய பாரிய கஷ்டத்தின் மத்தியிலே இந்த பிறையை அறிவிக்கும் போது எங்கள் நாட்டிலே ஒரு சிலர் இருந்து கொண்டு இந்த விடயங்களை குழப்புவது என்பது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். இன்றில் இருந்தாவது நாம் இதை மாற்றி நாங்கள் பெரிய பள்ளிவாசல் துறைக்குழு அவர்கள் எந்த ஒரு கட்டத்திலையும் யாரு எந்த ஒரு அரசியலுக்கோ அல்லது தனிப்பட்ட விடயங்களுக்கோ இந்த பிறைகளை மாற்றுவதோ அல்லது பிறைகளை இல்லை என்று அறிவிப்பதோ இல்லை. அவர்கள் உண்மையான உலமாக்கள் இருக்கின்றார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள், துறை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய அனுசரணையோடு மிகவும் அவதானமாக மிகவும் ஒரு
ஒரு இக்கட்டான நிலையிலே, மிகவும் ஒரு கஷ்டமான நிலையிலே இந்த முடிவுகளை அவர்கள் எடுக்கின்றார்கள். வளிமண்டலத்தில் இருக்கிற அதிகாரிகள் வருவார்கள், குறிப்பாக சாலியின் அவர்கள் அடிக்கடி வருவார்கள். அவர்களுடைய அந்த அனுமானங்களை கூட அவர்கள் பல முறை பரிசீலிப்பார்கள். இந்த அடிப்படையிலே தான் இந்த குறைபாக்கும் மாநாடு நடைகின்றது. இந்த விழிப்புணர்வு மாநாடு, இன்றைக்கு ஏற்பாடு செய்த மாநாடு, உண்மையிலேயே அதிகமான இளம் உலமாக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள, ஒரு பிரயோசனம் உள்ள ஒரு மாநாடாக இருக்கும் என்பதை நாங்கள் கருதுகின்றோம். அந்த வகையிலே இந்த மாநாடு ஒவ்வொரு முறையும் நடைபெற வேண்டும். இந்த மாநாட்டிலே வருகை தந்த நீங்கள் அனைவரும், உங்களுக்கு வெளியிலே இருக்கும் மதரசாக்கள், அரபு கல்லூரிகள், ஏனைய முஸ்லீம் நிறுவனங்கள், பள்ளிவாசலிலே உள்ள தெரியாதவர்களுக்கு நீங்கள் இந்த விடயங்களை, இங்கே உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்ட விடயங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதே இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கமாகும். தனியே உங்களுக்கு மாத்திரம் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்யவில்லை. உங்கள் மூலம் எமது இலங்கை வாழ் முஸ்லீம்களுக்கு இந்த பிறைகள் தொடர்பான குளறுபடிகள், பிறைகள் தொடர்பான கஷ்டங்கள், பிறைகள் தொடர்பான தெளிவுகள், பிறைகளில் எடுக்கப்படும் முக்கிய முடிவுகள் எவ்வாறு அறிவிக்கப்படுகின்றன என்பது போன்ற விடயங்களை நீங்கள் அறிந்து அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அப்போதுதான் இந்த இலங்கையிலே இந்த பிறை தொடர்பான கசப்புணர்வுகள், விமர்சனங்கள் இல்லாமல் போகும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே நீங்கள் அனைவரும் இந்த மாநாட்டுக்கு ஒத்துழைப்பு நல்கி, உண்மையிலேயே நாடலாக ரீதியில் இருந்து நீங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். மிக ஒரு கஷ்டத்திலே இந்த ஒரு மாநாட்டை மிகவும் ஒரு பொறுப்புணர்ச்சியோடு, மிகவும் ஒரு அர்ப்பணிப்போடு இந்த பள்ளிவாசலும் புறைக்குழுவும் ஏற்பாடு செய்திருக்கின்றது. எனவே இந்த புறைக்குழு மாநாட்டை நீங்கள் பயனுள்ளதாக, உங்களுக்கு பெருமதி உள்ளதாக, நீங்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இதை பயன்படுத்தி, இந்த விடயங்களை நீங்கள் அறிந்து கொண்டு, எதிர்காலத்திலே எமது சமூகத்திலே இருக்கும் இந்த குறைபாடுகளை, குறை என்ற குறைபாக்கும் மாநாடு குறை அறிவிக்கும் என்ற அந்த விடயங்களில் உள்ள குறைபாடுகளை நீங்கள் களைய வேண்டும். உங்கள் மூலம் தெளிவுபடுத்த வேண்டும். தெளிவில்லாத நபர்களை உங்களால் முடியாவிட்டால் திணைக்களத்திலோ அல்லது இங்கே குறைக்குழு உறுப்பினர்களில் அவர்கள் மூலம் அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு உங்கள் முயற்சிகள் தேவை என்பதை கேட்டு, இந்த நேரத்திலே எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்த குறைக்குழு, பெரிய பள்ளிவாசலின் நிர்வாகக்குழு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, எங்கள் திணைக்களின் சார்பாக பணிப்பாளர் அவர்கள் இன்று ஒரு முக்கியமான விடயம் சொல்பாக வெளியிலே சென்றதால் வருகை தர முடியாத காரணத்தினால் உடனடியாக எனக்கு தொலைபேசி மூலம் அறிவித்து, இந்த மாநாட்டிலே ஒரு சில திணைக்களின் சார்பான கருத்துக்களை தெரிவிக்க கூறியதற்கு அமைய நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். எனவே அந்த வகையிலே எனது கருத்துக்களில் ஏதாவது தவறுகள் குறைகள் இருந்தால் அல்லாஹ்வுக்கு அவன்ட மன்னித்து, நாங்கள் இந்த மாநாட்டை மிகவும் ஒரு பொறுப்புணர்ச்சியோடு பயனுள்ளதாக, எதிர்காலத்திலும் இதுபோன்ற பல விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடாத்தி இந்த விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கூறி, இந்த நேரத்திலே சந்தர்ப்பம் தந்ததுக்காக வேண்டி நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம் சமய பண்பாட்டாளர்களின் திணைக்களத்தின் பணிப்பாளரின் பிரதிநிதியாக கலந்து கொண்ட ASM ஜாவித் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்ததாக கொழும்பு பெரிய பள்ளி வாயிலின் பிறைக்குழு உறுப்பினரும் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்கள சிரேஷ்ட உறுப்பினருமான கலாநிதி ASM சாலஹின் அவர்களை பிறை தீர்மானத்தில் வளிமண்டலத்தின் தாக்கம் எப்பேற்பட்டது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக அன்பாக அளிக்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய உலமாக்களே, மலைமார்களே, விழாவுக்கு வருகின்ற துறைக்குழு தலைவர் கண்ணியத்துக்குரிய அல்ஹாஜ் ஹதீபத்துல் சாஹி ஆலிம் சிரேஷ்ட விரிவுரையாளர் மதினத்துல் இல்ம் இசாம் பதாஹி அவர்களையும், கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் தலைவர் அல்ஹாஜ் தாயிர் ரஷீன் அவர்களையும், துறைக்குழு கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் துறைக்குழு உறுப்பினர்கள் அனைவர்களையும், பெரிய பள்ளிவாசலின் நிர்வாகி அனைவரையும், கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் உபதலைவர் அல்லாலி மல்ஹாஜ் அப்துல் ஜப்பார் ரஹ்மானி அவர்களையும், முஸ்லிம் சமய பண்பாட்டு தலைவர்கள் உயர் அதிகாரிகள் அவர்களையும், மேமன் சங்க புறைக்குழு சகோதரர்கள் அனைவரையும், ஏனைய பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அரபி கலாசாலைகளின் மாணவர்கள்,
ஏனைய பள்ளிகளின் மௌலவிமார்கள், உலமாக்கள், பெரியோர்கள் மற்றும் எங்களுடைய ஊடகவியலாளர்கள், எமது பிறைக்குழுவின் அங்கத்தர்களாக மிகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற, அதாவது எங்களுடைய பிறைக்குழு செக்ரட்டரி மசீன் மௌலவி, அத்ரஹ்மான் மௌலவி, அஸ்மீர் மௌலவி, என்னை பொறுத்தவரை நான் அநேகமான ஒரு அங்கத்தவராக இருந்தும் இந்த பணியில் நான் 2-3 நாட்கள் வந்து என்னால் கடமையை மேற்கொள்ள முடியாமல் போய்விட்டது. காரணம், என்னுடைய மகன் ஒன்றுக்கு சுகம் இல்லாத காரணத்தினால் வைத்திய வசதிக்காக போயிருந்தேன். இன்றும் கூட எனக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கவில்லை. ஆனால் இந்த மாநாட்டுக்கு நான் கலந்து கொள்ளணும் என்ற நோக்கத்துக்காக நான் வந்திருந்தேன். அதாவது என்னுடைய தகப்பனின் மூத்த சகோதரனின் மனைவி, அதாவது என்னுடைய பெரியம்மா மௌத்தாகிவிட்டார், அதுக்கும் கூட நான் போகவில்லை. துவா செய்தேன். நேரம் எனக்கு சிறிய அளவில் தான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு வழங்கப்பட்டது, உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வானிலை அதிகாரி. அதாவது பிறைபார்த்தலில் வானிலை எவ்வாறு தாக்கம் செலுத்துகின்றது என்ற விடயத்தை தான் நான் உங்களிடம் முன்வைக்க விரும்புகின்றேன். அதாவது இப்போ நாங்கள் சாதாரணமான காலங்களில், உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால், பிறை பார்க்கலாம், இன்று கட்டாயம் பிறை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் அது பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கும். உதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இலங்கையின் காலநிலைகளை நாங்கள் பார்க்கின்ற போது 4 வகையான காலங்கள் தென்படுகின்றது. என்ன, அதாவது பருவப்பெயர்ச்சி 4 வகையாக இருக்கின்றது. 1 தென்மேல் பருவப்பெயர்ச்சி, வடகில் பருவப்பெயர்ச்சி, இடைப்பருவப்பெயர்ச்சி 1, இடைப்பருவப்பெயர்ச்சி 2 என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். ஆகவே தென்மேல் பருவப்பெயர்ச்சி எப்போது வருகின்றது, அதாவது மே மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி. அதை தொடர்ந்து வருகின்றது 2வது இடைப்பருவப்பெயர்ச்சி. அதிகமாக அக்டோபரில் இருந்து நவம்பர் வரைக்கும் அது வருகின்றது. ஆகவே பொதுவாக இலங்கையில் கூடுதலான அளவு மழை வீழ்ச்சியை எங்களுக்கு தருகின்ற அந்த காலம் தென்மேல் பருவப்பெயர்ச்சியும், அதனை தொடர்ந்து வருகின்ற இடைப்பருவப்பெயர்ச்சியும் தான். ஆகவே இப்போ உதாரணமாக சொல்ல போனால், அந்த காலத்துக்குள்ள நாங்கள் புறை பார்க்கின்ற காலங்கள் வந்தால், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களோட மௌலவிமார் வழங்கப்படுத்துவார்கள், தொடர்ச்சியாக 4 மாதங்கள் என்று நான் நினைக்கின்றேன், 30 நாங்கள் பூர்த்தி செய்திருக்கின்றோம். அது வானிலை ரீதியாக ஏற்பட்ட ஒரு தாக்கம் தான் அது. அதாவது புறையை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. புறை வளர்ச்சி இருந்தது, நேரம் இருந்தது, எல்லாம் இருந்தும் புறை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அவ்வளோ எங்களுக்கு வழங்கலை. நடந்தது இதுதான். அப்போ அந்த காலத்தில் எங்களுக்கு இப்போ இல்லை. ஆனால் கிழக்கு மாதம் வடகில் பருவப்பெயர்ச்சிக்குரிய காலநிலையில் இல்லாத, இங்கே தென்மேல் பருவப்பெயர்ச்சி இருக்கும், அங்கே வடகில் பருவப்பெயர்ச்சிக்குரிய காலநிலை இல்லை, அங்கே தெளிவாக இருக்கும். அப்போ அங்கே இருக்கிற ஒரு ஆள் இங்கே புறை இருந்தேன்னு சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அது ஏன்னு உங்களுக்கு தெரியும், மேற்கில் தான் புறை சந்திரன் தென்படும், சூரியன் மறையும் மேற்கில், சந்திரன் தென்படும் மேற்கில். அங்கிருந்து ஒரு ஆள் சொன்னார்ன்னு சொல்லி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்பு இருக்காது, பெருமளவில் இருக்காது. ஆகவே இதில் மிக கவனமாகத்தான் எங்களுடைய புறைக்குழு இருந்து கொண்டிருக்கின்றது. இதை தவிர இடைப்பருவ பேச்சு, இப்போ நாங்கள் சொல்கிறோம் தானே, 2வது இடைப்பருவ பேச்சு, அதில் தொடர்ந்து வருகின்றது வடகில் பருவ பேச்சு. அப்போ வடகில் பருவ பேச்சுக்குரிய காலத்தில் அந்த பக்கம் தான் மிகவும் சூழ்ந்திருக்கும். அதை தொடர்ந்து இடைப்பருவ பேச்சு ஒன்று. ஆகவே இப்படி செட்டி கொண்டிருக்கின்ற காலத்தில் எங்களால் தெளிவான முறையில் 100% அந்த புறையை நாங்கள் கண்டம் என்று நாங்கள் தீர்மானம் எடுக்க முடியாது. அதற்காக எங்களுடைய புறைக்குழு மிக கவனமாக, புறை காணக்கூடிய நாட்களாக இருக்கும், புறை தென்படாது, வானியல் ரீதியாக எங்களுக்கு இடம் இருக்காது, சில அதாவது கருவியை கொண்டே பார்ப்பார்கள், கருவியை கொண்டே பார்க்கலாம். இப்போ 2 சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. 1, சீரற்ற காலநிலை. இந்த சீரற்ற காலநிலையில் எங்களால் பார்க்க முடியாது. இப்போ மேகம் சூழ்ந்தால், அதாவது வங்காள விரிகுடாவில் ஒரு சிஸ்டம் ஒன்று ஃபோன் பண்ணப்பட்டால், வங்காள விரிகுடாவில் ஒரு சிஸ்டம் சொல்லும்போது திடீர்னு ஒரு தாளமுகம் ஒன்று உருவாகலாம். இப்போ உங்களுக்கு வழங்கியிருக்கும் அப்படின்னு ஏன்னா திடீர்னு தாளமுகம் ஒன்று உருவாகாது. அதாவது கடல் வெப்பநிலை 26 பாகை அல்லது அதை விட மேலே செல்லும் போது தான் ஒரு தாளமுகம் ஒன்று உருவாகும். ஆரம்பத்தில் தாளமுகம் வராது. அதாவது தாளமுக பிரதேசம், தாளமுகம், சூறாவளி அப்படின்னு வரும்போது அங்கே ஒரு குழப்ப நிலை உண்டானால், இலங்கை ஒரு சிறிய நாடு, இலங்கையை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே எங்களுக்கு அந்த காலத்தில் எங்களுக்கு அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்காது. அடுத்தது சூரியன் மறையும் போது, இப்போ சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகுதான் நாங்கள் பிறகு பார்க்கலாம். சூரியன் மறைந்த நேரம் ஒரு ட்வீலைட் சொல்றது, அதாவது இப்படி சூரிய கதிர் வீச்சம் ஒன்று காணப்படும். ஆனால் அங்கே பிறகு இருக்கும்,
இப்போ இவங்க சில பேரை எப்போல கொண்டு வச்சு பார்க்கலாம் விரிக்கும், ஆனால் எங்களுக்கு அந்த சிஸ்டம் இல்லையே. நாங்கள் இப்போயே நேரடியாக நாங்கள் கண்ணால் பார்க்கணும், நாங்கள் ஃப்ளைட்டில் போய் பார்க்கலாம், மேலே போய் அங்கே ஃப்ரை இருக்கிறத பார்த்துட்டு வரலாம். ஆகவே இந்த ரெண்டு சந்தர்ப்பங்கள் எங்களையும் தவிர்த்து மேலதிகமாக நாங்கள் சீரற்ற காலநிலை, அதாவது இங்கே அரபிக்கடலில் கொண்டு வந்தால் இங்கே பகுதியை தாக்கம் பிடிக்கும், தென்மேற்கு பிராந்தியங்கள் வங்காள விரிவுகளால் வந்தால் வடகு பிராந்தியத்தை தாக்கம் பிடிக்கும். ஆகவே இப்படியான காலங்கள் வரும்போது எங்களுக்கு இந்த இதெல்லாம் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்காது. இதே தவிர இங்கே இப்போ எடுக்கிற இப்போ புறை மாநாடு இருக்கிறது தானே, இப்போ நாங்கள் நீங்கள் விளங்கிக்கொள்ளணும், முதலாவது புறை மாநாடு புத்தளத்தில் நடைபெற்றது, இரண்டாவது மாநாடு நிந்த ஊர், அதாவது என்னுடைய சொந்த ஊரில் நடைபெற்றது. அந்த மாநாடு மிக சிறப்பாக இருந்தது, மாலுமாறு பற்றி தெளிவுபடுத்துவாங்க அல்லது ஏற்கனவே நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இது நான் என்னத்துக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ இந்த அதாவது 150 பேருக்கு இன்விடேஷன் கொடுக்கப்பட்டு 150 கண்ணியத்துக்குரிய மாலுமாறு இங்கே நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். இந்த 150 பேரும் போய் நாங்கள் 20 லட்சம் மக்களை நாங்கள் விழிப்படைய வைக்க முடியாது நிச்சயமாக. ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இங்கே எங்களுடைய துறை மாநாட்டுக்கு வர அந்த துறை சம்பந்தமான விளக்கங்களை நான் போடுறேன், நான் ஒவ்வொரு மாதமும் நான் போட்டுக்கொண்டிருக்கின்றேன். அதில் எத்தனை பேர் பார்க்க அங்கத்தே பேர் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நான் ஒரு 10-20 பேர் தவிர யாரும் பார்த்ததில்லை. ஆனால் இதற்கு மாறாக வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நாம் போட்ட முடிச்சுன்னால் 200-300 பேர் லைக் பண்ணுறாங்க, ஒரு 150-200 பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன விளங்குதுன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதாவது அவங்களுக்கு இதை பற்றி இதை அதாவது அந்நிய சகோதரர்கள் என்னிடம் கேட்கின்றார்கள், நீங்கள் அதாவது தர நோன்புக்கும் உங்களோட பெண்ணாலைக்கும் மட்டும்தானே நீங்கள் குறை பார்க்குங்க இது கேட்காங்க. அப்போ அவங்க அது அவங்களோட குறை இல்லை, அவங்களுக்கு விளங்கினது அவ்வளவுதான். ஆனால் இதே நேரம் என்னிட்ட நம்மளோட முஸ்லீம் மக்கள் கூட என்னிட்டு கேட்டிருக்காங்க, நீங்கள் போய் அந்த ரெண்டுக்கு தானே நீங்கள் பார்க்குற, மற்றத்துல எல்லாம் நீங்கள் பார்க்குற இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஆகவே இதை வெளிப்படையே நாங்கள் வைக்கணும்னு முடிச்சோம்னா மாவட்ட மட்டத்தில் நாங்கள் இதை இந்த மாநாடுகளை நாங்கள் ஆரம்பிக்கிறோம், மாவட்ட மட்டங்களில் நாங்கள் செய்யணும். அதில் இப்போ நீங்கள் ஊரில் நடந்த இதில் என்னுடைய கிளாஸ்மேட் இந்த நண்பர் ஒரு இன்ஜினியர் வரால் அவர் எனக்கு ஃபோன் எடுத்து சொன்னார், மச்சான் நீங்கள் பொறுப்படுத்துவாங்க, நானே ஸ்பான்சர் பண்ணுறேன், சகல செலவு நான் செய்கிறேன்னு சொல்லி சொன்னார். அதே நேரம் இப்போ இங்கே வந்திருக்கார் என்னுடைய அடுத்த கிளாஸ்மேட் ஒன்று கமர்வின் மௌலின்னு சொல்லி, அவர் அவரை முழு பங்களிப்பையும் இதில் செய்திருந்தார், அவரை பங்களிப்பு மூலமாக நிறைவு செய்யப்படி. ஆனால் ஊர் மக்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நைம் இன்ஜினியருக்கு மாத்திரம் தான் இது பொறுப்பு இல்லை, நாங்கள் கட்டாயம் நாங்கள் எல்லாம் செய்யணும் அப்படி சொல்லி இந்த மௌலிக மாற்றி நீங்கள் கேட்டு பாருங்க. சகல வசதி, ஒரு நாள் தான் நாங்கள் மாநாடு நடத்தினோம், ஒரு கிளம்ப நின்றாலும் நாங்கள் உங்களுக்குரிய சாப்பாடு தாரம் நீங்கள் நின்று சொல்லி ஃபுல்லாக கண்ணியப்படுத்தி அந்த நிகழ்ச்சியை நடத்தினாங்க. ஆகவே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் இதுடைய நிதி எப்படின்னு சொன்னால், அதாவது துறைக்குழுவோ அல்லது எங்களுடைய பெரிய பள்ளியோ செலவழிக்க இயலாது, நாட்டில் நிலைமை அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் அவங்களுக்கு அதெல்லாம் செய்யறாது. ஆனால் அங்கே இருக்கிற நிலம் விரும்பி அளிக்காங்க, நிறைய பேர் செய்கிறதுக்கு ஆக்க அளிக்காங்க. அங்கே செய்து வந்தோம்னா ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக நாங்கள் இதை கொண்டு போகிற நேரம் மக்களுக்கு நல்ல ஒளிக்கூட்டல்களை நாங்கள் கொண்டு பண்ணலாம். ஆகவே இந்த பிரச்சனைகள் வராது. இப்போ எனக்கிட்ட நான் இங்கே இந்த பள்ளிக்கு நான் உள்வாங்க புறைக்குழுவில் உள்வாங்கப்பட்டவுடனே இந்த ஃபேஸ்புக்கில் அதில் போட்டிருந்தாங்க, உங்களுக்கு எவ்வளோ மாதம் தாராங்க சாலியின்னு உங்களை வாங்கிட்டாங்களான் கூட போட்டிருந்தாங்க, நீங்கள் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நிறைய எழுதுவாங்க. சில விஷயங்கள் மிக கசப்பாக இருக்கும் அதை பார்க்குற நேரங்கள், ஏன்னா நான் கொஞ்சம் அந்த மீடியா சைடில் கொஞ்சம் பிரபல்யமாக இருக்கிறதால இந்த இது கொஞ்சம் ரீச் ஆகிற நிறைய வசனமெல்லாம் வரும், சிலதை நான் மனம் நொந்து அழிப்பேன் நான் அப்படி எல்லாம் இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்களை கண்ணியத்துக்குரிய மாலுமிமார்களே பெரியோர்களே, அதாவது அந்த புறை பார்த்தல எங்களுடைய வானிலை சம்பந்தமான அது பேசுகிறேன், நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது, ஒரு நேரம் மணிச்சாலும் ரெண்டு மணிச்சாலும் பேசிக்கொண்டு போகலாம். முக்கிய மாலுமிமார் என்ன விட முக்கியமாக எனக்கு முன்னுக்கு இசா மௌலி அவர்களும் ஜப்பார் மௌலி அப்துல் நாசர் மௌலி அவர்களும் நல்ல விளக்கமாக ரெண்டு விடயங்களை பற்றி பேசினார்கள். இதற்கு பின்னால் நம்மளோட அப்துரமான் மௌலி அவர்கள், அப்துரமான் மௌலி உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுறேன் என்னன்னா, என்னை விட நல்ல வானியல் சம்பந்தமாக நான் வானிலை அவர் வானியல் சாஸ்திரியே சொல்லலாம், அவர் அந்த அளவுக்கு அவர் அந்த விஷயத்தை நல்லா ரிசர்ச் பண்ணிருக்கார். நான் நீங்கள் நம்புவீங்களே என்ன தெரியாது, சில நாளையில நான் அவர் கோல் எடுத்து சில விஷயங்களை வந்து படிக்கிறேன், நான் இரவையில் நான் கேட்பேன் அவர்கிட்ட மோதல் இதை சொல்லித்தாங்க இது என்ன அது என்னன்னு சொல்லி அப்படியே உண்மையிலேயே எல்லாம் இந்த எங்களுடைய புறைக்குழுவுக்கு கொடுத்த பொக்கிஷம் தான் நாங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெளிவான நல்ல விளக்கமுள்ள நல்ல அறிஞர்கள் இங்கே அண்ணா எங்களோட மசிமோலி செக்ரட்டரி இருக்காங்க, உண்மையிலே அது சொல்லி வேலை இல்லை, அந்த உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கிப்லா பார்க்கறது அவங்க எக்ஸ்பர்ட், அவங்களோட பரம்பரை ரீதியாக
அப்படியான முறையும் வந்திருக்கீங்க. ஆகவே எனக்கு தரப்பட்ட டைம் கொஞ்சம் தான். இதோட நான் என்னுடைய பேச்சை நான் முடித்துக் கொள்கின்றேன். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்க. அல்லாவுக்காக இங்கே வந்த அனைவருக்கும் அல்லாஹ் தேக ஆரோக்கியத்தையும் நல்ல ஆயுளையும் கொடுக்க நான் துஆ செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.